சைட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அளவு வந்து 30க்கு 26 அளவு. இது வந்து 2 மாடி. இது நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து நம்ம தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து சைட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு கல் வேணும்னு கேட்டாங்க, வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர முடியும்னு கேட்டாங்க. பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாதமாக வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கல் வந்து உடனே டெலிவரி பண்ணி பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நம்ம எலக்ட்ரிஷியன் ஒர்க்கும் ப்ளம்பிங் ஒர்க்கும் நம்ம வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்களுடைய ஒப்பீனியன், கல்லுடைய ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கிங் பிரிக்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த கல்லுக்கும் நார்மல் வந்து நிறைய டவுட் இருக்குது. என்னன்னா இந்த கல்லுக்கும் செங்கலுக்கும் என்ன வித்தியாசம், இதனால் நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ப்ளம்பிங் ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றது தான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. இதில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செங்கலில் ஒர்க் பண்ணுறத விட இந்த கல்லில் ஒர்க் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா கல்லுடைய திக்னஸும் அதோடைய ஃபினிஷிங் வந்து ரொம்ப குவாலிட்டி அதிகமாக இருக்குது. செங்கலில் நம்மளுக்கு ஈஸியாக வந்து கட்டிங் பண்ணி உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இதில் செங்கலில் ஒரு முறை பண்ணுற வேலையை நம்ம இந்த இன்டர்லாக்கிங் பிரிக்ஸில் வந்து 2 முறையாக பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இதில் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூசு வேலை வந்து உள் சைடில் இந்த மாதிரி பூசு வேலை வந்து உள் சைடில் வந்து சில பேர் வந்து பண்ண மாட்டாங்க. பண்ணாத போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே வந்து காடி அதிகமாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்மளுக்கு ஒர்க்கு கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் கல்லுடைய க்ரீப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இதில் ஜிப்சம் கல்லும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணுறதுனால நம்மளுக்கு ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறது வீடியோடைய லுக்கும் வந்து லுக் வைஸும் நல்லா இருக்குது. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து வச்சு ஆகணும் கம்பல்சரி. நம்ம வந்து அதிகமாக வந்து செங்கல் செவத்தில் பண்ணுற மாதிரி நிறைய லைன்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சீலிங்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் மட்டும் தான் பண்ணோம்னா தான் ஃபினிஷிங் பார்க்கறதுக்கு வந்து லுக் வந்து உங்களுக்கு வந்து லுக் வைஸ் வந்து நல்லாயிருக்கும். நிறைய அங்கங்கே சைட்லலாம் வந்து லைன் போட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வரமா அதிலே ஒரு ஜங்ஷன் ஒன்று வச்சு அந்த இதுலேயே நம்ம வந்து லைட்லாம் வந்து மாட்டிக்கணும். இது இப்போ தான் முடிச்சிருக்கிறோம். இன்றைக்கி தான் இந்த ஒர்க் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இன்னதுக்கப்புறம் பேக்கிங்லாம் பண்ணி முடிக்கணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து நம்ம செங்கல் செவத்துலனா வெளி சைட்லேயே ஒரு 1 இன்ச்சுக்கு மேலே வெளி சைடில் நிற்கும். ஆனால் இதில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாக்ஸ் வந்து காடி எடுக்கும்போது இதில் வந்து கொஞ்சம் நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்குது. அதில் இருக்கிற ஹோல்ஸ்லேயே நம்ம வந்து வைக்க முடியாது. மெட்டல் பாக்ஸாக இருந்தாலும் சரி, வுட்டன் பாக்ஸாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம உள்ளே வந்து கொஞ்சம் கட் பண்ணி தான் கம்பல்சரி வச்சாகணும். அப்படியே வச்சோம்னா பாக்ஸ் வந்து வெளியில் தெரியும். இப்போ வந்து வீட்டில் வந்து உள்ளே வந்து பூசை செய்ய மாட்டாங்க. அதனால் பாக்ஸ் வந்து வெளியில் தெரிஞ்சால் அசிங்கமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம காடி வந்து அதிகமாக எடுத்து இந்த மெட்டல் பாக்ஸ் வந்து கட் பண்ணி தான் உள்ளே வச்சாகணும். இன்டர்லாக்கிங் பிரிக்ஸில் பொறுத்த வரைக்கும் அதே போல் கஸ்டமர் கேட்குறது என்னென்னா, இது மட்டும் தான் பண்ண முடியுமா, இதுக்கு மேலே தேவையான இடத்துக்கு நம்ம எமர்ஜென்சிக்கு வேறு இடத்துல எனக்கு வேணும் திடீர்னு தோணும் சில டைமில் கஸ்டமருக்கு. இல்லைங்க எனக்கு இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல நான் வேறு ஒரு இது பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு லைட் வேணும், வச்சதுக்கு அப்புறமா திரும்ப கேட்பாங்க. செங்கலில் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், இந்த கல்லில் அந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பக்காவாகவே பண்ணி கொடுக்கலாம். கம்பல்சரி அந்த நீங்கள் எந்த இடத்துல கேட்டாலுமே வந்து அதே சேம் இதுதான், செங்கலில் பண்ணுற மாதிரி இதுலேயும் கட்டிங் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் பார்க்கறதுக்கு லுக் வைஸு எனக்கு தேவைப்படுது, கஸ்டமர் ஆகவே இல்லைங்க எனக்கு இந்த இடத்துல லைட் இருந்தால் எனக்கு ரொம்ப லுக்காக இருக்கும், இந்த இடத்துல நான் கபோர்ட் ஒர்க் வந்து பண்ண போகிறேன், அதனால் எனக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்கன்னா கம்பல்சரி அதுவும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். எந்த மாதிரி வேணும்னாலும் இன்டர்லாக்கிங் பிரிக்ஸ்லையும் செங்கலில் ஒர்க் பண்ணுற மாதிரியே கம்பல்சரி நல்லாவே ஒர்க் பண்ணலாம், நல்லாவும் இருக்கும். இன்னொரு டவுட் என்னன்னா, சின்ன பாக்ஸ்லாம் அந்த மாதிரி பேக்கிங் பண்ணிடுறீங்க, சின்ன பாக்ஸ்லாம் வச்சிடுறீங்க, மெயின் பாக்ஸோ இல்லை டிபி பாக்ஸ் இந்த மாதிரி எம்சிபிக்கு தனியாக பாக்ஸ் வைக்கிறது வந்து பெரிய சைஸில் இருக்குமே, அது எப்படி இந்த கல்லில் பண்ணுவீங்க? ஏன்னா அந்த ஒரு கல்லுடைய திக்னஸ் வந்து 8 இன்ச்சு அதுக்கப்புறம் 6 இன்ச்சில் தான் இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து எலக்ட்ரிக்கல் வேலை வந்து நம்ம ஓரளவுக்கு செஞ்சுட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த கல் வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். செங்கலில் வந்து நம்மளுக்கு நிறைய வேஸ்டேஜ் ஆகும், இந்த பக்கம் உடைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் போயிட்டு விழுந்துடும். ஆனால் இந்த கல்லில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு கல்லை அப்படியே கூட நம்ம ரிமூவ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அது வந்து எப்போ பண்ண முடியும்னா மேஸ்திரி வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம். அவங்க பேக்கிங் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம உடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குமோ அதே அளவுக்கு வந்து கஷ்டம் வந்து இந்த கல்லில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறது வந்து மேஸ்திரிங்க ஃபினிஷிங் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது எலக்ட்ரிக்கல் டவுட் இருந்தாலும் இல்லை புதுசாக இந்த மாதிரி பில்டிங்க்கு பண்ணுறீங்கன்னா
அது எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் கீழே, கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் நாங்கள் கொடுப்போம். ஒயரிங் வேலை பார்த்தாச்சு. இப்போ வந்து பாத்ரூமில் வந்து ஃப்ளம்பிங் ஒர்க்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவும் சேம் வந்து அதே மாதிரி தான், நம்ம நார்மல் தான். ஃபினிஷிங்க்கு வந்து நல்லா தான் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. சேம் ஒயரிங் அளவுக்கே தான் இதுவும் வந்து. இதில் ஒரே ஒரு விஷயம், இது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த பீம் வரது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி நல்லா இருக்குது. காஸ்ட் வைஸாக இருக்கட்டும், குவாலிட்டி வைஸாக இருக்கட்டும், இந்த கல் வந்து நல்ல பெஸ்ட்டில் இருக்குது. ஒயரிங்க்கும் ஃப்ளம்பிங்க்கும் கஷ்டமாக இருக்குதுன்றதை யோசிக்கிறதை விட நம்மளுக்கு வீடு வந்து லைஃப் லாங் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் பார்க்கும்போதும் நல்ல கம்மிலையும் கிடைக்கும், காஸ்ட் வைஸும் கம்மியில் இருக்கும். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்கும். இப்போ நம்ம அதிகபட்சமாக எல்லாருமே எதிர்பார்க்கறது தான், லோ காஸ்ட்டில் நல்ல குவாலிட்டி கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறோன்னா இன்டர்லாக்கிங் பிரிக்ஸில் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்கிற எலக்ட்ரிஷியனு சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த இடத்தோட ஓனர்கிட்ட இந்த கல்லை எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம் வாங்க. வணக்கங்க. நான் வந்து ஏபி இன்டர்லாக் பிரிக்ஸ்லேருந்து கல் எடுத்து இன்டர்லாக் பிரிக்ஸ் வந்து வீடு கட்டியிருக்கிறேன். நான் வந்து இந்த ஏபி இன்டர்லாக்ஸ் பிரிக்ஸ் கல் சூஸ் பண்ணதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நான் மற்ற இடத்துலையும் கல்லாம் போய் பார்த்தேன். மற்ற கல்லை விட இவங்களுடைய கல் குவாலிட்டி நல்லா இருந்தது, இவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் நல்லா இருந்தது. ஒர்க் வந்து நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ அது மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ரூம் பாருங்கள், இது வந்து பூஜை ரூம். கல்லுடைய ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். பேண்டிங் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ஃபினிஷிங் வந்து பக்கவாக இருக்கும். நம்ம டைரெக்டாக வந்து பெயிண்டிங் மட்டும் பார்த்துட்டு அப்படி ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங்கில் வந்து நல்லா இருக்குது. கல் வந்து ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குது. நம்ம எப்படி கேட்குறோமோ அது மாதிரி பண்ணி தராங்க. இவங்களுடைய சைட்டு போய் விசிட் பண்ணிவிட்டு இவங்களுடைய கல்லுனுடைய குவாலிட்டி பார்த்தேன். மற்ற சைட்டில் இருக்கிற கல்லுக்கும் இவங்களுடைய சைட்டில் இருக்கிற கல்லுக்கும் நல்லா வித்தியாசம் தெரிஞ்சுது. இவங்களுடைய கல் வந்து ஃபினிஷிங் நல்லா இருந்தது. அதனால் இவங்களை வந்து அப்ரோச் பண்ணேன். அது இல்லாமல் இவங்க வந்து நம்ம சொல்லி எனக்கு இதை மாதிரி வேணும்னு சொன்னால் அதை மாதிரி கட்டிக்க தரேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க வந்து நாங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட்னா மெட்டீரியல் கான்ட்ராக்ட் தாங்க, நாங்கள் வந்து லேபர் கான்ட்ராக்ட்லாம் செய்ய மாட்டோம், எங்களுக்கு நாங்கள் கல் மட்டும் தான் கொடுப்போம், நீங்கள் வந்து மேஸ்திரி யாருன்னா பாருங்கள், இல்லை அவங்களுக்கு வந்து நாங்கள் டெமோ கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே பண்ணி தராங்க. நமக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ நாங்கள் அப்படி பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு வந்து இதில் கட்டும் போது டிசைனாக இருக்குங்க, பெயிண்டிங் கொடுத்து. ஏன்னா இதில் வந்து மற்ற நீங்கள் செங்கல்ல கட்டினா இது மாதிரிலாம் அழகாக பார்டர் கட்டி இது மாதிரிலாம் ஃபினிஷிங் வராது. நீங்கள் எந்த கல்லில் கட்டினாலும் அது நீங்கள் ஆலோ பிரிக்ஸாக இருக்கட்டும் செங்கலாக இருக்கட்டும் இது மாதிரி பார்டர் கட்டி ஃபினிஷிங்லாம் வராது. இதில் பெயிண்டிங் கொடுக்கும்போது இன்னும் ராயல் லுக்காக இருக்கும் அந்த வீடு. அது மாதிரி பெயிண்டிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணும்போது கிரேவ் பிரஷன் பண்ணும்போது அப்போ பாருங்கள் வீடு இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு பெட்ரூமுங்க, அட்டாச் பாத்ரூமோட இருக்கிற பெட்ரூமுங்க. இதுக்கு மொத்தமே வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 12% ஒரு 6800 கல் தான் செலவாயிருக்கு. 8 இன்ச்சு கல் 6 இன்ச்சு கல். அவுட்ரு ஃபுல்லாக நான் 8 இன்ச்சு கல்லில் கட்டியிருக்கேன், இன்னர் ஃபுல்லாக 6 இன்ச்சு கல்லில் கட்டியிருக்கேங்க. புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பரில் புக்கிங் பண்ணேன். எனக்கு டிசம்பரில் வாசக்கால் வைக்கிறதுக்கு முன்னாடி கல்லுலாம் டெலிவரி கொடுத்துட்டாங்க. டெலிவரி கொடுத்துட்டு அப்படியே வாசக்கால் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டெலிவரிலாம் நல்லா இருக்குங்க. டெலிவரிலாம் ஒன்றும் டிரான்ஸ்போர்ட்லாம் லாரியில் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்க சைட்லேருந்து ஆள்லாம் இறக்கி லோடிங் இன்லோடிங்லாம் பண்ணி கொடுத்துறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 பக்கமும் பூசு வேலையை செய்ய வேண்டியதில்லை, பேண்டிங் மட்டும் பண்ணிட்டோம்னாவே நல்லாயிருக்கும். அதாவது பட்ஜெட்டு எனக்கு கொஞ்சம் டிசைனாகவும் வேணும், வீடு வந்து ஒரு லுக்னஸ் கிடைக்கணும், இதை மாதிரி எதிர்பார்க்குறவங்க வந்து நம்ம இன்டர்லாக் பிரிக்ஸுக்கு போகலாம். ஒரு இன்றைக்கி சூழ்நிலை ஒரு மிடில் கிளாஸ் வந்து ஒரு வீடு கட்டணும், ஒரு லைஃப் இருக்கும், அவங்களுக்கு வந்து இதை மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு இன்றைக்கி பெட்டராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் பட்ஜெட் வைஸாக உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே கல்லுடைய காஸ்ட்டு வைஸாகவும் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை வீடு கட்டுறதுக்கான மெட்டீரியல் காஸ்ட் வைஸாகவும் பார்த்தீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு எல்லா வயசுலையுமே உங்களுக்கு வந்து இதில் காஸ்ட்டு குறையும். நீங்கள் நார்மலாக செங்கல் ஆலோ பிரிக்ஸில் கட்டும் போது உங்களுக்கு ஆகிற செலவு விட இதில் ஒரு 4-5 லட்சம் நிச்சயமாக கன்ஃபார்மாக குறையுங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இங்கே வெளியே ஹீட் ஒர்க் பண்ணுறவங்க வந்து வீட்டுக்கு வந்தாங்க. வெளியே ஹாட்டாக இருக்குது, உள்ளே இவ்வளோ கூலிங்காக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வீடு வந்து கூலிங்காக தாங்க இருக்குது. நிறைய பேர் வந்து இது சிமெண்ட்டு கல் ஹீட்டாக இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இந்த வீடு வந்து கூலிங்காக தான் இருக்குது. வெளியே இருக்கிறத விட உள்ளே வந்து கூலிங்காக தான் இருக்குது. எதுவும் அப்படியே ஹாட்டாலாம் எதுவும் தெரியலைங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைண்டிங் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. அவுட்ரு ஒர்க்கு போயிட்டு இருக்கிறதுனால அவுட்ரு ஒர்க் முடிச்சுட்டு வந்து இதெல்லாம் பைண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் அவுட்ரு ஒர்க் முடிச்சுட்டு உள்ளே வந்து இன்னொரு ஃபுல்லாக பைண்டிங் பண்ணி கொடுத்துற சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம எப்படி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதை மாதிரி மேக்ஸிமம் பண்ணி கொடுக்குறேன்ட்டாங்க.
நம்ம எனக்கு இதை மாதிரி பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதை மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஏபி இன்டர்லாக்ஸ் பிரிக்ஸில் இந்த வீடு கட்டுறதுனால அவருக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்றவங்கள விட இவர் வந்து நம்ம சொல்கிற மாதிரி பண்ணி கொடுத்தது டைமிங்கில் நான் முடிச்சு தரேன்னு சொல்லிட்டாருங்க. அதனால் இவருக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அதனால் ஏபி இன்டர்லாக்ஸ் பிரிக்ஸில் போய் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல தரமான குவாலிட்டியான வீடு வந்து இவங்க கட்டி கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பட்ஜெட்லேயும் வீடு கட்டி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ லோட் பிரிட்ஜ் செக்ஷன்லேயும் பண்ணி கொடுப்பாங்க. என்ன மாதிரி நீங்கள் பட்ஜெட்டில் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதை மாதிரி பண்ணி தராங்க. நன்றிங்க, தேங்க்ஸ். ஏபி இன்டர்லாக் பிரிக்ஸு கம்பெனி தொடங்கி வந்து 2 வருஷம் ஆகுது. நம்ம கல் வந்து தரமாக கொட்டிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமர் வந்து கேட்குற மாதிரி நாங்கள் கட்டி கொடுத்துட்ருக்கோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து பெயிண்டிங்கு, எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, லைட் செட்டிங்கோட இந்த வீட்டை பார்க்கலாம். நம்ம உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணும்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.